Hi viewers, welcome to Chithrubini'S Veg Classic World. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் கார்ன் போட்ட ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஹெல்தியான ஸ்நாக்ஸும் கூட. குஜராத்தி டோக்லா, ஸ்வீட் கார்ன் டோக்லா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. இது ஆயில் ஃப்ரைடெல்லாம் கிடையாது. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. முதல்ல அதுக்கான பேட்டர் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் அரை கப் ரவா எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் நான் எடுத்துருக்கிறது 1/4 கப்பு. அதில் நான் 2 போர்ஷன் போட்டிருக்கேன். 2 போர்ஷன் ரவா போட்டுட்டு 1/2 போர்ஷன் தயிர் போட்டுக்கிறேன். அதாவது நீங்கள் டம்ளரில் போடுறீங்கன்னா 2 டம்ளர் ரவா போட்டால் 1/2 டம்ளர் தயிர் சேர்க்கணும். அந்த மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நான் கன்சிஸ்டன்சியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இது இட்லி மாவு மாதிரி கெட்டியாக இருக்கணும். இட்லி மாவு விடவுமே கெட்டியாக இருந்தால் இன்னும் நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதை மூடி வச்சிடுறேன் தனியாக. இது ஒரு 10 மினிட்ஸ் விடுறது நல்லது சோக்கானா. இப்போ நான் 1/2 கப்பு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இது வேக வைக்காத பச்சை ஸ்வீட் கார்ன். இதை மிக்சியில் போட்டு நான் இந்த மாதிரி கொரப்பாக அரைச்சிருக்கிற இந்த ஸ்வீட் கார்ன் கலவையை நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவில் கலந்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ரவாவோட அந்த ஸ்வீட் கார்ன் கலவை சேர்ந்துக்கிற மாதிரி கலந்துட்டு இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சப்பொடி சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் இஞ்சும் ஒரு பச்சை மிளகாவும் நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது பெப்பர் ஜீரா பவுடர். இது ஆப்ஷனல். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு இது ரொம்ப தாங்காது, அதனால் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதை ஸ்டீம் பாயில் பண்ண போகிறோம். இட்லி நம்ம எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரி. நான் இதுக்கு ஒரு டோக்லா பிளேட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் பிளேட்லேயே யூஸ் பண்ணலாம். இப்போ அந்த மாவில் நான் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கலந்து நல்லா கட்டி இல்லாமல் இதை கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் இந்த டைமுக்குள்ளே தண்ணி கொதிச்சிருக்கு. ஸோ நம்ம இப்போ பிளேட்டில் அதை வேக வைக்க போகிறோம். கரெக்டாக வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஃப்ரூட் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஈனோ சேர்த்துருக்கேன் நான். இது ஒரு 1/4 பேக்கெட் போட்டிருக்கேன். அதாவது இந்த அரை கப்பு மாவுக்கு 1/4 பேக்கெட் ஈனோ சரியாக இருக்கும். இது நல்லா லம்ஸ் இல்லாமல் கலந்துக்கோங்க. நீங்கள் ஈனோ போட்டோடனே இது மேலே அப்படியே மாவு எழும்பி வரும். உடனே இதை இந்த பிளேட்டில் ஊற்றிடுங்க. பிளேட்டில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இந்த பிளேட்டில் ஊற்றிட்டு நீங்கள் நார்மல் பிளேட்லேயே வேக வைக்கலாம். இந்த பிளேட்டில் ஊற்றிட்டு இதை சரிசமமாக ஆகிற மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு நான் இப்போ மூடிடுறேன். இதை நம்ம 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க போகிறோம். நான் மேலே கொஞ்சமாக மிளகாப்பொடி தூவிட்டு கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி தூவிக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை எது பிடிக்குமோ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மூடி போட்டு நான் மூடிடுறேன். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நான் இப்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது இது கொஞ்சம் இன்னொரு 2 to 3 மினிட்ஸ் வேகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கத்தியில் ஒட்டாமல் இருக்கணும். நம்ம பார்க்கும்போது ஒட்டாமல் இருந்ததுனா தான், ஏன்னா இது நம்ம பீஸ் போட போகிறதுனால கரெக்டாக வெந்திருக்கணும். அடுத்தது இப்போ நான் ஒரு 2 மினிட்ஸில் பார்க்குறேன். இப்போ இந்த ஃபோர்க் எனக்கு க்ளீனாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. அதனால் நான் இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சுக்கிறேன். இதை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுருங்க. அப்போ தான் நம்ம அந்த பிளேட்லேருந்து அதை எடுக்க முடியும். அதுக்காக நான் ஒரு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு இப்போது நைஃபால் அந்த சைடு எட்ஜஸ்லேருந்து வர்ற மாதிரி இதை எடுத்துடுறேன் பிளேட்லேருந்து. அந்த ஓரத்தை இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பை இதை நீங்கள் நைஃபால் அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்தோன்னா க்ளீனாக நமக்கு வரும். இப்போ சூடாக இருக்குது கொஞ்சம், அதனால் எனக்கு இது நைஃபில் லேசாக விட்டுது. பட் ஆனால் நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. உங்களுக்கு இங்கே பீஸ் போடும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு வெடித்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி. ஒரே ஒரு பச்சை மிளகாவை நான் நடுவில் வகுந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அடுப்பை அணைச்சிருங்க. கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு தண்ணி விடணும். ஒரு 20 ml தண்ணி விட்டிங்கன்னா போகிறோம். இதை டோக்லா கலவை மேலே கரெக்டாக இப்படி ஊற்றிக்கோங்க. மேலே கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போது சூப்பரான வெரி டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஸ்வீட் கார்ன் டோக்லா ரெடி. இது குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இதை நம்ம எண்ணெயிலலாம் பொரிக்காதனால உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.